போதா என்னன்னு தெரில. ஆனால் வானத்தை பார்த்திங்கன்னா கிளியராக தான் இருக்குது. ஆனால் செம்ம காற்று கைஸ். கேமராவே ஆடுது நான் வச்சுருக்கேன். ஓஹோ ஓஹோ வா, இது ஃபோனு கீழே கீழே போட்டுற போகிறேன் பாருங்க. வா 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 வா, காற்று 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 காற்று, கமான் கமான், வேறு லெவல். ஆஹா, நேச்சர் நேச்சர். மழை வர மாதிரி இருக்கு. மழை இல்லை, ஆனால் காற்று செம்ம காற்று. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதான்னு தெரில, இந்த காற்று சத்தம் தெரியுதா உங்களுக்கு? ஏஸ், இந்த பாருங்க செம்ம காற்று. நல்லா இருக்குல்ல? வாவ், வானம் சோப்பாக இருக்குது. நினைக்கிறேன் கைஸ் மழை வர மாதிரி தான் இருக்குது, ஆனால் மழை வரலை. நெகி நெகி தடா, செம்ம செம்ம செம்ம. உங்களுக்கு இந்த மரத்தை கட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியும். தெரியுதா தெரியுதா? என்ன ஃபோர்ஸில் அடிக்குதுன்னு பாருங்க. பாருங்க இந்த மரத்தை பாருங்க, கீழே உள்ளது அந்த மரம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா? ஓய்யோ, வேறு லெவல் வேறு லெவல். கீழே உள்ள வீடு தகரம்லாம் ஆடுது. இங்கே பாருங்க வீட்டு கீழே. தெரியுதா உங்களுக்கு? சரிங்களா? பாருங்க. ஓ நோ கைஸ், இங்கே பாருங்க. கடவுளே, மழை வரல, காற்று பலமான காற்றுல. இங்கே பாருங்க கேட்டுலாம். ஓ செம்ம காற்று. ஸோ இந்த வீடு என்னால் ஜீர்ணிக்க முடியல. இங்கே பாருங்க காற்றடிச்சு என் உள்ள பொருள் எல்லாமே பாருங்க. தெரிதான்னு தெரில அந்த அளவுக்கு கிளியராக. சாரி, நான் ஃபோனில் தான் எடுக்கிறேன். கொஞ்சம் ஷேக்கிங்காக இருந்தால் கோச்சிக்காதீங்க. அவசரத்துக்கு கேமராலாம் செட் பண்ணி எடுக்க முடியல. பாருங்களேன் பார்த்து. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா என் மூஞ்சி தெரியாது, ஏன்னா இருட்டில் இருக்கேன். ரூமில் லைட்டு போச்சு. பொண்ணா காற்று வேறு லெவல். பாருங்க அதான் இருக்கேன். தெரியுதா? ஹலோ, தெரியலண்ணா? பாருங்களேன் பாருங்க. என்னோட விண்டோஸ்லாம் ஏதாவது What happening? Wow. பாருங்க. செம்மக்கா நைஸ். ஆனால் மழை இல்லை, மழை ஒரு சொட்டு மழையே இல்லை. ஆனால் காற்று அப்படி ஒரு காற்று. ஆஹா சூப்பராக இருக்கு.
பேர்ந்துட்டு வந்துடுமோன்னு இருக்கு. அதை பாருங்க. ஓகே, சைலண்ட் ஆயிடுச்சு. அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு என்னமோ இதுதான். இதை பாருங்க, சரிதா? இதை பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க. இந்த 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 தகரம் பூந்துக்கும் போல போய்கிட்டே இருக்காங்க. வேற லெவல் பாருங்க, பாருங்க பாருங்க கீழே இருக்குல்ல ரூமில் அப்படி ஒரு ஜன்னல். அது இங்கே பாருங்க காய்ஸ், வீடு பின்னாடி சைட்டு காய்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். லைட் பாருங்க, மரம், செடிகள் காற்று சத்தம் உங்களுக்கு கேட்குதா? மேபி இது நான் ஃபோனில் தான் கேட்குறேன். ஸோ உங்களுக்கு அந்தளவுக்கு இது கிளியராக கேட்காது. மழை வருது guys. இல்லை, மழை இல்லை, நெகி காற்று அடிச்சிக்கிட்டு இருக்கு. சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா, இல்லை என் சேனலில் இருக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் இருக்கும், இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் பெல்லு, டிங் டிங்.